வச்சு குடிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கஷாயம் வைக்கலாம். இப்போ 2 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அதில் 2 ஆடாதோட இலை 2 போட்டுக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் கைப்பிடி அளவு துளசி ஆட் பண்ணிக்கலாம். அதோடையே கூட இஞ்சியும் மிளகு ஒரு 3 மிளகு போதும். 3 மிளகு அது ரெண்டையும் வச்சு நல்லா இடிச்சிக்கலாம். இஞ்சியும் மிளகையும் இப்போ இடித்தாச்சு. இதையும் வாட்டரோடு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம். அப்புறம் கல்லுப்பு கொஞ்சமாக போட்டால் போதும். கல்லுப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். நம்ம 2 கிளாஸ் வாட்டர் வச்சுருக்கோமா, அது 1 கிளாஸ் ஆகிற அளவுக்கு ஃபுல்லாக கொதிக்கணும். பாருங்கள், இப்போ கொதிச்சிடுச்சு. இப்போ கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எடுத்து கிளாஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கற்பூரவள்ளி இலை கிடச்சதுன்னா அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 100% சளி இரும்பல் க்யூர் ஆகிடும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் பெஸ்ட்டு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கஷாயம் எப்படின்னு பார்த்தீங்களா? நீங்களும் செஞ்சு உங்கள் வீட்டுக்கு எல்லாரும் கொடுங்க. ஹேண்ட் க்ளவுஸ் போடுங்க, மாஸ்க் போடுங்க, சானிடைசர் யூஸ் பண்ணுங்க. வெளியே எங்கேயும் போகாதீங்க, வீட்லேயே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.